கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? எனது 6 மகன்கள். நடக்கவிருக்கும் யுத்தத்தில் ஒருவரையும் இழக்க நான் விரும்பவில்லை. உங்களுக்கு 6 மகன்கள் என்றும் இருந்ததில்லை. மாறாக 5 மகன்கள் மாத்திரமே இருந்தார்கள். யுத்தத்திற்கு பிறகு உங்களுடைய 5 மகன்கள் உயிரோடு இருப்பார்கள் என்று உறுதி அளிக்கிறேன். ஆனால் அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் கொல்ல மாட்டேன். இந்த யுத்தம் முடியும் போது ஒன்று அர்ஜுனன் இருப்பான் அல்லது நான் இருப்பேன். என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு 5 மகன்கள் இருப்பார்கள்.